ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்க அனில் வீடியோவை பார்த்துருப்பீங்க. நேற்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே குயில் வந்துருச்சு. அந்த குயிலை பிடிச்சி நாங்கள் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் குயில். அது பறக்க முடியாமல் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அந்த யூஸ்வலாக அந்த குயில் பிடிக்கிற பையனை கூப்பிட்டு பிடிக்க வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. கண் அப்படியே ரெட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்றாக இப்போ நீ அணில் எப்படி தொடுவான் அதே மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உங்களுக்காக ஜூம் பண்ணி காட்டுறேன். பிடிக்கிறது ஈஸி. ஏன்னா புறா வளர்த்தேன்ல, நான் புறாலாம் கையிலேயே பிடிப்பேன். விட்டுறாதடா, விட மாட்டேன். நகத்தில் காலை பிரிச்சு போகுதுடா. இல்லை இல்லை, நம்ம ஆமாம், பக்கு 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 பக்குன்னு இருக்கணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய என்டர்டெய்னிங் வீடியோஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சரி எடுத்துகிட்டு போ.